ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்குறோன்னா தமிழ் பழமொழிகள் பார்க்குறோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பிச்சை குடி பெரிய குடி, பிச்சை குடியிலே சனீஸ்வரன் புகுந்தது போல. பிச்சைக்கு பிச்சையும் கெட்டது, பின்னையும் ஒரு காசு நாமமும் கெட்டது. பிச்சைக்கு பெரிய குடி, பிச்சைக்கு மூத்தது கச்சவடம். பிச்சைக்கு வந்த ஆண்டு இல்லை என்றால் போவாளா, பிச்சைக்கு வந்த பிராமணனா. பெருங்காய செம்பை கண்டாயோ, பிச்சைக்கு வந்தவன் ஆண்டார் இல்லை என்றால் போகிறான். பிச்சைக்கு வந்தவனை பெண்டால அழைத்தது போல. பிச்சைக்கு வந்தவன் எல்லாம் பெண்ணுக்கு மாப்பிள்ளையா, பிச்சைக்கு வந்தவன் பெண்ணுக்கு மாப்பிள்ளை ஆனான். பிச்சை சோற்றிலும் எச்சி சோறா, பிச்சை சோற்றிலும் குழந்தை சோறா, பிச்சை சோற்றிலும் குழைந்த சோறு உள்ளலாமா. பிச்சை சோற்றுக்கு இச்சகம் போகிறான், பிச்சை சோற்றுக்கு எச்சல் இல்லை. இந்த பழமொழிகள்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிச்சை சோற்றுக்கு பஞ்சம் உண்டா, பிச்சை சோற்றுக்கு பேச்சும் இல்லை ஏச்சும் இல்லை. பிச்சை பாத்திரத்தில் கல்லிட்டது போல, பிச்சை பாத்திரத்தில் சனீஸ்வரன் புகுந்தார் போல. பிச்சை புகினும் கற்கை நன்றே. பிச்சை எடுத்தாலும் படிக்கணும். பிச்சை போட்டது போது நாயை கட்டு, பிச்சை வேண்டாம் தாயே நாயை பிடி. பிஞ்சிலே படுத்தவன் பிஞ்சிலே முற்றிய பீர்க்கங்காய், பிஞ்சு வற்றினா புளியாகாது. பிச்சாதிபதியோ லட்சாதிபதியோ. பிட்டு கூடை முண்டத்தில் பொறுக்கி எடுத்த முண்டம், பிட்டு தின்று விக்கினார் போல. பிடரியை பிடித்து தள்ள பெண்ணுடைய சிற்றப்பன் என்று நுழைந்தானாம். பிடாரன் கைப்பாம்பு போல, பிடாரனுக்கு அஞ்சிய பாம்பு எலிக்கு உறவு ஆச்சுதான். பிடாரியோ கடா வந்தது, பிடாரியை பெண்டு கொண்டார் போல். பிடாரியை பெண்டு வைத்து கொண்டவன் பேயன். பிடாரி வரம் கொடுத்தாலும் ஓச்சன் வரம் கொடுப்பது அரிது. ஓச்சன்னா பூசாரி. பிடி அழகில் புகுந்தால் பெண் அழகி ஆவாள். பிடிக்கிற முளை அல்ல, குடிக்கிற முளை அல்ல. பிடிக்கு பிடி நமச்சிவாயம், பிடிக்கு பிடி நமஸ்காரம். பிடித்த காரியம் கடித்த வாய் துடைத்தாற் போல் வரும். பிடித்த கிளையும் மிதித்த கொம்பும் முறிந்து போயின. பிடித்த கொம்பு ஒடிந்து மிதித்த கொம்பும் முறிந்தாற் போல ஆனேன். பிடித்த கொம்பும் விட்டேன், மிதித்த கொம்பும் விட்டேன். பிடித்த கொம்பை விடாதே, பிடித்ததன் கீழே அறுத்து கொண்டு போகிறது. பிடித்த துன்பத்தை கரைத்து குடிக்கலாம், பிடித்தவருக்கு பெல்லாம் பெண்டு. பிடித்தால் கற்றை, விட்டால் கூலம். பிடித்தால் குரங்கு பிடி பிடிக்க வேண்டும், அடித்தால் பேயடி அடிக்க வேண்டும். குரங்கு பிடினா பிடிவாதத்தை குறிக்குது ஃப்ரெண்ட்ஸ். பிடித்தால் சுமை, விட்டால் கூலம். உடும்பு பிடினாதான் விடாப்பிடி. குரங்கு பிடி பிடிவாதத்தை குறிக்குது. பிடித்தால் பானை, விட்டால் ஓடு. பிடித்தால் புளியங்கொம்பை பிடிக்க வேணும், பிடித்தால் பெரிய கொம்பை பிடிக்க வேணும். பிடித்தாலும் பிடித்தா புளியங்கொம்பை. பிடித்தது ஒரு பிடியும் கிழித்து ஒரு கிளியும் கொடுத்தது உண்டா. பிடித்து தின்றதை கரைத்து குடிக்கலாம், பிடித்தால் பிள்ளையார். பிடித்து வைத்தால் பிள்ளையார், வலிந்து எரிந்தால் சாணி மொத்த. பிடி யானையை கொண்டு கலற்றி யானையை வசப்படுத்துவது போல. பிடியில் அழகு புகுந்தால் வபன் அழகு ஆவாள். பிடிவாதம் குடிநாசம். பிடி விதை விளையும், மடி விதை தீயும். பிண்டத்துக்கு இருக்கா தண்டத்துக்கு இருக்கும், பிண்டத்துக்கு கிடையாது தண்டத்துக்கு அகப்படாது. பிண்டம் பெருங்காயம், அன்னம் விலாவாதி லேகியம். பின்னாக்கு தின்பாரே சுண்ணாம்பு கேட்டால் வருமா. பிணத்துக்கு அழுகிறாயா குணத்துக்கு அழுகிறாயா. பிணத்தை மூடி மனத்தை செய். பிணம் சுட்ட தடியும் கூடத்தான் போட்டு சுடுகிறது. பிணம் தின்னுகிற பூச்சி போல. பிணம் தின்னி கழுகு. பிணம் தூக்குவது தலைமாடு என்ன கால் மாடு என்ன. பிணை ஓட்டினாலும் நெல் குறிக்கலாம்.
பிணைப்பட்ட நாயே குப்பையே சும. பழமொழிலாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னுடைய ஹம்பிள் ரிக்வெஸ்ட். தயவுசெய்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிணையில் இட்ட மாட்டின் வாயை கட்ட முடியுமா? பித்தம் கிருகிர் என்கிறது, மலம் கரைத்து குடி குடி என்கிறது. பித்தளை நாற்றம் போகாது. பித்தளை சோதித்தாலும் பொன் குணம் வருமா? பித்தனுக்கு புத்தி சொன்னால் கேட்பானா? பித்தி உடைய பாகற்காய் சட்டியோடு தீயுது. பித்தம் பிடித்தாற் போல பிடித்ததை பிடிக்கிறது. பிதாவை போல் இருப்பான் புத்திரன். பிந்திகா மார்ஜால நியாயம். பீத்து விட்டாலும் பேச்சு, பிடுங்கி விட்டாலும் போச்சு. பீய்ந்த சீலையும் பேச்சு கற்ற பாயும் சும்மாயிரா. பீப்பானேன் தைப்பானேன். பிரசங்க வைராக்கியம். பிரதோஷ வேளையில் பேய் கூட சாப்பிடாது. பிரம்மச்சாரி எள்ளு கணக்கு பார்த்தது போல, பிரம்மச்சாரி ஓடம் கவிழ்த்தது போல. பிரம்மதேவன் நினைத்தால் ஆயுசுக்கு பஞ்சமா? பிரம்மதேவன் போட்ட புள்ளிக்கு இரண்டாமா பிரம்ம வித்தையோ? பிரம்மா நினைத்தால் ஆயுசுக்கு என்ன குறை? பிராணனன் போகும்போது மென்னியை பிடித்த மாதிரி. பிராணனன் போனாலும் மானம் போகிறதா? பிராமண பிள்ளை நண்டு பிடித்தது போல, பிராமணனுக்கு இடம் கூடாதே. பிராமணா, உன் வாக்கு பலித்தது. பிராமணார்த்தம் சாப்பிட்டு பங்கு மனையை விற்றானாம். பிரிந்த அன்றை தேடி திரும்பும் பசுவை போல. பிரியம் இல்லா கூடு பிண்டக்கூடு. பிரியம் இல்லாத சோறு பிண்டச்சோறு. பிரியம் இல்லாத பெண்டாட்டியிலும் பேய் நன்று. பிரியை கட்டி இழுப்பேன். புழுக்கை வாரியும் பால் கொள்வர். பிழைக்க போன இடத்திலே பிழை மோசம் வந்தது போல. பிழைக்கிற பிள்ளை ஆனால் உள்ளூரிலே பிழைக்காதா? பிழைக்கிற பிள்ளை ஆனால் பிறந்த போதே செத்து போலிருக்கும். பிழைக்கிற பிள்ளை குறைக்கழிச்சல் கழியுமா? பிழைக்கிற பிள்ளை பிறக்கும் போதே தெரியாதா? பிழைக்கிற பிள்ளையை காலை கிளப்பி பார்த்தால் தெரியாதா? பிழைத்த பிழைப்புக்கு பெண்டாட்டி 2. பிழைப்பில்லாத நாவிதன் பெண்டாட்டி தலையை சிரைத்தானாம். பிள்ளை அருமை பெற்றோருக்கு தெரியும். பிள்ளை ஆசைக்கு மலர்ச்சியிலேயே மோந்து பார்த்தார் போல. பிள்ளை இருக்க பிடித்து விழுங்கி. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தயவுசெய்து நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னுடைய பணிவான வேண்டுகோள் ஃப்ரெண்ட்ஸ். பிள்ளை இல்லாதவன் வீட்டுக்கூரை கூட பொருந்தாதே. பிள்ளை எடுத்து பிழைக்கிறதை விட பிச்சை எடுத்து பிழைக்கலாம். பிள்ளை என்றால் எல்லாருக்கும் பிள்ளை. பிள்ளை என்றால் பேயும் இறங்கும். பிள்ளைக்காரன் பிள்ளைக்கு அழைகிறான். பணிச்சவன் காசுக்கு அழைகிறான். பிள்ளைக்கு இலக்காரம் கொடுத்தாலும் புழுக்கைக்கு இலக்காரம் கொடுக்காதே. பிள்ளைக்கு பால் இல்லாத தாய்க்கு பிள்ளை சுறா மீனை சமைத்து கொடு. பிள்ளைக்கும் புழுக்கைக்கும் இடம் கொடாதே. பிள்ளைக்கு வாத்தியார், பெண்ணுக்கு மாமியார்.
பிள்ளைக்கு விளையாட்டு, சுண்டலுக்கு பிராண சங்கடம். பிள்ளைகள் கல்யாணம், கொள்ளை கிடைக்காதா? பிள்ளை குலம் அழித்தால் பெற்றோர்கள் என்ன செய்வார்கள்? பிள்ளை சீர் கொள்ளை கிடக்குமா? பிள்ளை தாய்ச்சி நோயை சவலை பிள்ளை அறியுமா? பிள்ளை தான் உயர்த்தி, மலம் கூடவா உயர்த்தி? பிள்ளை நல்லதுதான், பொழுது போனால் கண் தெரியாது. பிள்ளை நோவுக்கு கள்ளம் இல்லை. பிள்ளை பாசம் பெற்றோரை விடாது. பிள்ளை பேறு பார்த்ததும் போதும், என் அகமுடையானை கட்டி அணைத்ததும் போதும். பிள்ளை போதும் மழை போதும் யாருக்கு தெரியும்? பிள்ளை படிக்க போய் பயறு பசறு ஆச்சு. பிள்ளை படைத்தவனுக்கும் மாடு படைத்தவனுக்கும் வெட்கம் இல்லை. பிள்ளை 16 பெறுவாள் என்று எழுதியிருந்தாலும் புருஷன் இல்லை, இல்லாமல் எப்படி பெறுவாள்? பிள்ளை பாதி புராணம் பாதி. பெரிய புராணத்தில், சேக்கிலார் எழுதிய பெரிய புராணத்தில் பிள்ளை பாதி புராணம் பாதி. பிள்ளைனா ஆளுடைய பிள்ளையை குறிக்குது. ஆளுடைய பிள்ளைனா யாரை குறிக்குதுன்னா, திருஞான சம்பந்தருடைய வாழ்க்கை வரலாறு பாதி இருக்கும், அப்புறம் புராணம் பாதி இருக்கும். அதான் பிள்ளை பாதி புராணம் பாதின்னு சொல்லியிருப்பாங்க. பெரிய புராணத்தில் உள்ள ஒரு வார்த்தைகள். பிள்ளை பிறக்கும் பூமி பிறக்காது. பிள்ளை பிறக்கிறதுக்கு முன்னே தின்றுப்பார். மருமகள் வருவதற்கு முன்னே பூட்டிப்பார். பிள்ளை பிறந்த ஊருக்கு புடவை வேணுமா? பிள்ளை புழுக்க பேர் முத்துமாணிக்கம். பிள்ளை பெற்ற பின் அன்றோ பெயரிட வேண்டும். பிள்ளை பெற்றவளோ நெல் எடுத்த குழியோ. பிள்ளை பெற்றவளை பார்த்து பெருமூச்சு எரிந்து பயன் என்ன? பிள்ளை பெற்றவளை பார்த்து மலடி பெருமூச்சு விட்டு அழுதது போல. பிள்ளை பெற்று கெட்டவன் இல்லை, பிச்சை எடுத்து வாழ்ந்தவன் இல்லை. பிள்ளை பெற்று பிணக்குப்பார், கல்யாணம் முடித்து கணக்குப்பார். பிள்ளை பெற்று பேரிட வேண்டும். பிள்ளை பெற பெற ஆசை, பணம் சேர சேர ஆசை. பிள்ளையாண்டான் கெட்டிக்காரன், பொழுது போனால் கண் தெரியாது. பிள்ளையா பிறந்து சோடையாய் போனேனே. பிள்ளையார் அப்பா பெரியப்பா, பிழைக்கும் வழியை சொல்லப்பா. பிள்ளையார் கோயில் பெருச்சாலி போல, பிள்ளையார் கோயிலில் திருடன் இருப்பான். பிள்ளையார் கோயிலை பெருக்கலாம் மெழுகலாம், அமேத்தியம் விடித்தால் கண் போய்விடும். பிள்ளையார் சதுர்த்திக்கும் மீரா சாய பூவுக்கும் என்ன வித்தியாசம்? பிள்ளையார் சொல்லி போட்டாயிற்று. பிள்ளையார் பிடிக்க குரங்காய் முடிந்தது. பிள்ளையார் பிறகே திருடன் இருக்கிறான், சொன்னால் கோலாம். பிள்ளையார் வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுக்க விட மாட்டான். இந்த பழமொழியில் நீங்கள் கேள்விப்பட்டிருங்க ஃப்ரெண்ட்ஸ். பிள்ளையார் வேஷம். பிள்ளையாருக்கு கல்யாணம் நடக்கிறது போல, பிள்ளையாருக்கு பெண் கொள்வது போல. பிள்ளையாரை கண்டால் தேங்காயை காணும், தேங்காயை கண்டால் பிள்ளையாரை காணும். பிள்ளையாரை சாக்கிட்டு பூதம் விழுங்கிற்றான். பிள்ளையாரை சாக்கு வைத்து பூசாரி போட்டார் போல. பிள்ளையாரை பிடித்த சனி அரச மரத்தை பிடித்தது போல. பிள்ளையின் அழகை வேலை விட்டு பார்த்தால் உள்ள அழகும் ஓட ஓட கழிகிறது. பிள்ளையின் திறமையை வேலை விட்டுப்பார். பிள்ளையின் பாலை பீச்சு குடிக்கிறதா? பிள்ளையும் இல்லை கொள்ளியும் இல்லை. பிள்ளையும் பிள்ளைக்கையும் சரி. பிள்ளையை அடித்து வளர்க்க வேணும், முருங்கை ஒடித்து வளர்க்க வேணும். இந்த பழமொழி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். பிள்ளையை காட்டி பூதம் விளங்கிறது. பிள்ளையை பெற்ற பின் தான் பெயரிட வேண்டும். பிள்ளையையும் கிள்ளி தொட்டிலையும் ஆட்டுகிறதா? இது சொல்லுவாங்கள்ல, பிள்ளையை கிள்ளி விட்டு தொட்டிலும் ஆட்டுகிறதா, அந்த பழமொழி. பிள்ளையை விட்டு திருடுவது போல. பிள்ளை வரம் கேட்க போய் புருஷனையே பறி கொடுத்தது போல. பிள்ளை வருத்தம் பெற்றவளுக்கு தெரியும், மற்றவளுக்கு தெரியுமா? பிள்ளை வீட்டுக்காரர் சம்மதித்தால் பாதி விவாகம் முடிந்தது போல. பிறக்காத பிள்ளைக்கு நடக்காத தொட்டில். பிறக்கிற பிள்ளையே நம்பி இருக்கிற பிள்ளையே கொன்றது போல. பிறக்கிற பொழுது முடமானால் இட்டு படைத்தால் தீருமா? பிறக்கும்போது தம்பி, பெருத்தால் தாயாதி. பிறக்கும்போது யார் என்ன கொண்டு வந்தார்? பிரத்தியார் வளர்த்த பிள்ளை பேய் பிள்ளை. பிரத்தியாருக்கு வாத்தியார், பிரத்தியானுக்கு வெட்டுகிற குழி தனக்கு.
பிறந்த அன்றே இறக்க வேண்டும். பிறந்து இடத்து வன்மையை உடன் பிறந்தான் இடத்தில் சொல்கிறதா? பிறந்த ஊருக்கு சேலை வேண்டாம், பெண்டு இருந்த ஊருக்கு தாலி வேண்டாம், பிறந்த ஊருக்கு புடவை வேணுமா? பிறந்தகத்து பெருமையை அக்காலிடம் சொல்வது போல. பிறந்தகத்து பெருமையை உடன் பிறந்தானோடு சொன்னாலாம். பிறந்தது எல்லாம் பிள்ளையா? பிறந்த நாளும் திருவாதிரையும், பிறந்த நாளும் புதன்கிழமையும். பிறந்த பிள்ளை பிடிசோற்று களைகிறது, பிறக்கப் போகிற பிள்ளைக்கு தண்டை சதங்கை தேடுகிறார்கள். பிறந்த பிறப்போ பெருங்கணக்கு, பிறந்தவன் இறப்பதே நிஜம், பிறந்த வீட்டு செல்லி. பிறந்த வீட்டு பெருமையை உடன் பிறந்தானிடம் சொல்லிக் கொண்டாலாம். பிறந்தன இறக்கும், தோன்றின மறையும். பிறந்தால் தம்பி, வளர்ந்தால் பங்காளி. பிறந்தால் வெள்ளைக்காரனாக பிறக்க வேண்டும், இல்லாவிட்டால் அவன் வீட்டு நாயாக பிறக்க வேண்டும். பிறந்தும் பேதை பிறப்பு. பிறப்பும் சிறப்பும் ஒருவர் பங்கு அல்ல. பிறப்பு உரிமை வேறு, சிறப்பு உரிமை வேறு. பிறர் குற்றம் அறிய பிடரு இலை கண். பிறர் பொருளை இச்சிப்பான், தன் பொருளை இழப்பான். பிறவாத குழந்தைக்கு நடவாத தொட்டில் இட்டாலாம். பிறவி குணத்துக்கு மட்டை வைத்து இட்டாலும் பிறவி குணத்துக்கு மட்டை வைத்து கட்டினாலும் தீராது. பிறவி குணத்தை சிறப்பால் அடித்தாலும் போகாது. பிறவி குணம் பொங்கல் இட்டாலும் போகாது. பிறவி குருடன் காது நன்றாக கேட்கும். பிறவி குருடனுக்கு கண் கிடைத்தது போல. பிறவி குருடனுக்கு தெய்வம் கண் கொடுத்தார் போல. பிறவி குருடனுக்கு பணம் நோட்டம் தெரியுமா? பிறவி செவிலனுக்கு பேசுத்திறம் உண்டா? பிறவி செல்வம் பின்னுக்கு கேடு. பிறை வடக்கே சாய்ந்தால் வரப்பெல்லாம் நெல், தெற்கே சாய்ந்தால் தெற்கெல்லாம் பால். பின் இருக்கிறது புரட்டாசி காய்ச்சல். பின் இருந்து உண்டு குடைகிறான். பின் இன்னா பேதையா நட்பு. பின் குடுமி புறங்கால் தட்ட ஓடுகிறான். பின்புத்திக்காரன் பிராமணன். பின்னல் இல்லாத தலையில்லை, ஜன்னல் இல்லாத வீடு இல்லை. பின்னல் இருந்து கூண்டு முடைகிறான். பின்னால் வரும் பலாக்காயின் முன்னால் வரும் கலாக்காய் நலம். பின்னே ஆனாலும் எரியும், முன்னே ஆனாலும் முட்டும். பின்னே என்பதும் நாளைக்கு என்பதும் இல்லை என்பதற்கு அடையாளம். பின்னே என்பதும் பேசாதிருப்பதும் இல்லை என்பதற்கு அடையாளம். பிச்சாதிபதி லட்சாதிபதி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.